அடப்பேதியில போவானுங்களா? இதெல்லாம் என்ன ப்ரோ கேம் பிளே? ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து ஃபைட் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு ரூமுக்குள்ள 4 பேர் உட்காந்துருக்காங்க ப்ரோ. ஏய் ஏன்டா 4 பேர் ப்ரோ? ஐயோ ப்ரோ, சத்தியமா நம்ம டாஸ்க்கை எப்படியெல்லாம் யார் எப்படி எப்படிலாம் சிதைக்க முடியுமோ சிதைச்சிட்டாங்க ப்ரோ. 4 பேர் ப்ரோ. ப்ரோ ஒரு ஸ்குவாடா வந்துட்டு ப்ரோ ஃபைட் எடுக்க மாட்டேங்கிறாங்க ப்ரோ. யாரு ப்ரோ இவனுங்க ப்ரோ? ப்ரோ பாட்டை கூட எப்படி அடிக்கிறானுங்க பாருங்க ப்ரோ. ப்ரோ சத்தியமா ஒஸ்ட் தெரியுமா ப்ரோ? 3 நாக்கு ப்ரோ. நான் ஸ்ப்ரேல 2 நாக்கு, கிரெனேட்ல 1 நாக்கு, ஏறி அந்த அடி அடிச்சிருக்கோம் நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கலா. சரி ப்ரோ 4 பேர் ப்ரோ. சரி ஒரு 2 பேர்னா கூட மனசை தேத்திக்கலாம் ப்ரோ. 4 பேரா இருந்துட்டு ஏன்டா ஃபைட் எடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சு அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா அது. அது விடுங்க, அவ்வளவு அடியும் வாங்கிட்டு நீங்க இப்படி உசுரோட நடமறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அதனாலதான்டா எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க.